நம்மளோட வாழ்க்கையில நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். அதை நம்மளால பேசியே தீர்க்க முடியும். ஆனா மனுஷங்க அவங்களோட அகங்காரத்தினால இல்ல அவங்க பயத்தினால பேச மறுத்துடுவாங்க. அதோட அவங்க கடவுள் மேலையும் நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அவங்களோட தைரியத்தை இழந்துருவாங்க. அந்த பிரச்சனைக்கு எங்க தீர்வு கிடைக்குதோ அது வழியில போயிடுவாங்க. இங்க சில பேர் அப்படிதான் இருக்காங்க. தன்னோட சுயநலத்துக்காக மத்தவங்களை கஷ்டப்படுத்தி அவங்களை ஏமாத்தி அவங்களோட நம்பிக்கையை மொத்தமா இழக்க வைக்க முயற்சி பண்றாங்க. ஓம் சாய் நமோ நமः, ஸ்ரீ சாய் நமோ நமः, ஜெய் ஜெய் சாய் நமோ நமः, சத்குரு சாய்